செஸ் விளையாட்டின் மகுடம் செஸ் ஒலிம்பியாட். இது 44வது சீசன் சென்னைக்கு அருகில் உள்ள மாமல்லபுரத்தில் வரும் ஜூலை 28 முதல் ஆகஸ்ட் 10 வரை நடக்கவுள்ளது. ஒலிம்பிக் போட்டி தோன்றிய ஏதென்ஸில் ஒலிம்பிக் ஜோதி ஏற்றப்படுவது போல செஸ் விளையாட்டு தோன்றிய இந்தியாவில் ஒவ்வொரு முறையும் ஒலிம்பியாட் ஜோதி ஏற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான நிகழ்ச்சி டெல்லியில் நடந்தது. ஃபிடே தலைவர் டிவோர்கோவிச் செஸ் ஒலிம்பியாட் போட்டிக்கான ஜோதியை பிரதமர் மோடியிடம் வழங்கினார். அதனை பெற்றுக்கொண்ட மோடி இந்திய ஜாம்பவான் விஸ்வநாதன் ஆனந்திடம் கொடுத்து ஜோதி ஓட்டத்தை துவக்கி வைத்தார். இந்தியா வந்துள்ள தென்னாப்பிரிக்கா அணி 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் பங்கேற்றது. இரு அணிகளும் தலா 2 போட்டியில் வென்றிருந்தன. வெற்றியாளரை நிர்ணயிக்கும் 5வது போட்டி பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடந்தது. டாஸ் வென்ற மகராஜ் பவுலிங் தேர்வு செய்தார். 16 நிமிடம் மட்டும் நடந்த போட்டியில் இந்திய அணி 3.3 ஓவரில் 2 விக்கெட்டிற்கு 28 ரன் எடுத்தது. மழை காரணமாக ஆட்டம் தடைப்பட கடைசியில் போட்டியை ரத்து செய்வதாக அம்பையர்கள் அறிவித்தனர். இரு அணிகளும் கோப்பையை பகிர்ந்து கொண்டனர். மத்திய பிரதேசத்தின் போபாலில் 20வது குமார் சுரேந்திர சிங் நினைவு துப்பாக்கி சுடுதல் போட்டி நடந்தது. இதில் கலப்பு இரட்டையர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவு ஃபைனலில் ஹரியானாவின் மனுபாக்கர் சிவா நார்வல் ஜோடி 16க்கு 8 என்ற கணக்கில் ONGC அணியின் அமன்பிரீத் சிங் ஸ்வேதா சிங் ஜோடியை வீழ்த்தி தங்கப்பதக்கத்தை தட்டி சென்றது.